ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்பவே ஒரு லேசியான டே. அதனால் சிம்பிளாக ரசம் வச்சு ஆம்லெட் போடலாம் அப்படின்னு பிளான். ஃபஸ்ட்டு சோறாக்கிறதுக்கு அரிசி ஊற போட்டுட்டு ஆரம்பிக்கிறேன். அரிசிக்கு தண்ணி வச்சிட்டேன். இப்போ புளியை ஊற போட்டுக்கலாம். ரசத்துக்கு தேவையான புளியை ஊற போட்டுட்டு மிக்ஸி ஜாரில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் இதை போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டு அதுலேயே கொஞ்சம் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், இப்போ தேவையான தக்காளியும் போட்டுக்கலாம். ஒரு தக்காளி போடலாம், என்கிட்ட இல்லாதனால போடல. அதுக்குள்ளே சோறுக்கு வச்ச ஒலை கொதிச்சிருச்சு. இப்போ அரிசியை போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். அடுத்து ரசம் வைக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெயை ஊற்றி கடுகு தாளித்து கொஞ்சம் உளுத்தம்பருப்பும் தாளித்து கருவேப்பிலையை போட்டு இப்போ கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி நல்லா கரைச்சி ஊற்றணும். புளியை கரைச்சி ஊற்றினதுக்கப்புறமா கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் இதை சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவு தண்ணியை சேர்த்துட்டு ரசத்தை கொதிக்க விடுவோம். கொதிக்க தேவையில்ல, நுரக்கட்டி வந்தாலே போதும். இப்போ நுரக்கட்டி வந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி இலை தூவிட்டு கிண்டி விடுறேன். தேவையான உப்பு போட்டு ரெடி ஆயிடுச்சு ரசம். இப்போ இது ஓரமாக வச்சுட்டு ஆம்லேட் போடலாம். ஆம்லேட் போடுறதுக்கு 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். 2 முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு இதை ஆட் பண்ணி நல்லா விஸ்க் பண்ணிக்கிறேன். நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு தோசைக்கல் வச்சு தோசைக்கல் சூடானோடனே கொஞ்சம் எண்ணெய் விடுறேன். எண்ணெயை விட்டு கொஞ்சோண்டு பட்டரும் ஆட் பண்ணால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணி அதில் கொஞ்சமாக ஜீரகத்தை போட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன் பெரிய வெங்காயம், அதையும் ஆட் பண்ணிவிட்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு லேசாக வதக்குவோம். லேசாக வதக்கி விட்டுட்டு நம்ம பீட் பண்ணி வச்சுருக்க முட்டையை ஆட் பண்ணிடலாம். முட்டையை ஆட் பண்ணிவிட்டு வேக விடுவோம். முட்டையை ஆட் பண்ணதுக்கப்புறம் சிம்லேயே வச்சா போதும். அப்போ தான் எல்லா பக்கமும் வேகும். வெந்துருச்சு. திருப்பி போட்டு அந்த பக்கமும் வேக வைப்போம். இப்போ 2 சைடும் வெந்துருச்சு. எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே அங்கே சோறு ரெடி ஆயிடுச்சு. சோறு வெந்துருச்சு. சோறை வடிச்சுக்கலாம். இப்போ நம்மளோட லஞ்சு தயார். சோறு, ரசம், ஆம்லெட். சிம்பிளான லஞ்சு, ஆனால் ரொம்ப கம்ஃபர்டிங்காக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.